இன்றைக்கி பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா ஹையர் வாஷிங் மிஷின் ISWM 58020. இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வாட்டர் கிளாக் ஆகிருக்கு. வாட்டர் வந்து வாஷிங் பண்ணி முடிச்சாச்சு, ஆனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் வெளியே போகல, சோக் ஆகி நிற்கிது. ஸோ இது எப்படி ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்புட் வந்து இப்போ மிஷின் போட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனுமே ஒர்க் ஆகும். ஆனால் ஒர்க் ஆகி முடிச்சோன்னே வாட்டர் வந்து வெளியே போக வேண்டியது வெளியே போகலை. ஸோ ஃபுல்லாக இங்கே வந்து தேங்கி இருக்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியே போகவே இல்லை, கொஞ்சம் கூட போகலை. இது எப்படி சரி பண்ணுறதுங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். சரிங்களா, பார்க்கலாங்களா? ஸோ வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா பின்னால் எடுத்தாச்சு. பின்னால் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பின்னு இருக்கும். இந்த பின்னு தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த வழியாக தான் தண்ணி வந்து ட்ரெயின் ஆகுது. இந்த இடத்துல சோக் ஆகிருக்காங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இது பின் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இது கழட்ட முடியாது. ஆக்சுவலாக இதை லூஸ் பண்ணுறோம். டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. எப்படி ஏதாவது மினிமம் வந்தாங்க சர்வீஸுக்கு 500 இல்லாமல் பண்ண மாட்டாங்க. ஸோ இதை எப்படி நம்ம வீட்லேயே சரி பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ இந்த வழியாக போயிட்டுருக்கு. அந்த இடத்துல சோக் ஆகிடுச்சு. ஸோ உள்ள இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடுச்சு. ஸோ சிம்பிளான மெத்தடு தான். பார்த்து பண்ணுங்கள். ஒயரு, பைப், இன்லெட் பைப்பெல்லாம் கழட்டிட்டு பண்ணுங்கள். அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா உப்பு நிறைய அடிச்சிருக்கு. இதையும் க்ளீன் பண்ணி திரும்ப போட்டால் தான் அந்த ப்ராப்ளம் திரும்ப வராது. அதையும் பார்க்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு போடலாம். சரிங்களா? க்ளீன் பண்ணிவிட்டு அதே இடத்துல போடணும். ஸோ இதை க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதை காமிக்கல, வெளியே வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கு. ஸோ இப்போ திரும்ப போட போகிறோம். பாருங்கள். காசு உள்ளே அடைச்சிருக்குப்பா. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு காசு உள்ள யாரோ போட்டிருக்காங்க. காசு ரூபா காசு இருக்கு. இந்த வழியாக வந்து இப்போ போடுற மாதிரி போட்டிருக்கு. படுத்துருக்குது காசு. பற்றி போடுறேன். அது நின்றுட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக நின்றுட்டு காசு இருக்கிறனால தான் காசு அளவுக்கு தான் ஹோல்ஸ் இருக்கு. சரி, ஆஃப் பண்ணிடுங்க. எடுக்க முடியாது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த லிவர் இந்த பக்கம் அழுத்தி விட்டுட்டு இது திரும்ப போட்டாச்சு. அதே போல் உள்ளே போகல. ஓகே, பாய். அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.